Hi everyone, welcome to Startup Shop. இப்போ நம்ம சேனலில் இந்த ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸுக்குரிய A to Z டுட்டோரியல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. பேசிக்ஸில் இருந்து நீங்கள் அட்வான்ஸாக பண்ணிக்கிட்டு போகும்போது உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய அதில் இருக்கக்கூடிய அட்வான்ஸான ஃபீச்சர்ஸை எப்படி எட் பண்ணிக்கிறது, எந்த சிஸ்டத்தில் பண்ணுறது, இது சம்மந்தமான எல்லா லெசன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் இப்போ தான் இந்த ட்ராப் ஷிப்பிங்க்கு வாரீங்களாக இருந்தீங்கன்னால் இதெல்லாம் போய் கற்றுக்கிட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே கற்றுக்கிட்டு இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்க முடியும். அதுக்குண்டான லிங்க் இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது த்ரூ நீங்கள் போய் பார்த்துக்க முடியும். ரைட், இப்போ நாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது பெர்மனன்ட் சஸ்பெண்ட். ஏன் இந்த பெர்மனன்ட் சஸ்பெண்ட் ஆகுது, இதுக்கான ரீசன்ஸ் என்ன, பெர்மனன்ட் சஸ்பெண்ட் ஆனதுக்கு அப்புறமா நாம் எப்படி இந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ணுறது. ஏன்னா இதில் நம்மளுக்கு நிறைய இன்கம் வருது. இந்த பிஸ்னஸில் நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகலாம், நம்மளுக்கு இதில் நிறைய இன்கம் எடுத்துக்க முடியுமான ஒரு பிஸ்னஸ். ஸோ இதை இப்போ அப்படியே சஸ்பெண்ட் ஆனது கைவிட முடியாது. ஸோ அதை நம்ம கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு போக வேணும். ஸோ ஒருவேளை சஸ்பெண்ட் ஆனதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது, திரும்பவும் சஸ்பெண்ட் வராமல் நாம் எப்படி அதை மேனேஜ் பண்ணுறதுன்றது தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சார்ட்டில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டை நம்ம சஸ்பெண்ட் சீரீஸ் பார்ட் 1ல் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா முதலாவது அந்த பார்ட் 1 வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் சரியாக புரியும். ரைட், இப்போ நாம் பெர்மனன்ட் சஸ்பெண்ட், ஏன் இந்த பெர்மனன்ட் சஸ்பெண்ட் நடக்குது, இது வர்றதுக்கான ரீசன்ஸ் என்னன்றதை முதலாவது பார்க்கும். இதில் முதலாவது பார்த்தீங்கன்னா பாலிசிஸ் வயலேட் பண்ணுறதுனால நம்மளுடைய பெர்மனண்ட்டாக அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகும். பாலிசிஸை வயலேட் பண்ணுறது, இந்த பாலிசிஸை வயலேட் பண்ணுறதை பற்றி நம்ம ஃபுல்லாக நம்மளுடைய அட்வான்ஸ் லெசன்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பாலிசி வயலேட்னு சொல்கிறது eBay சொல்லியிருக்கிறாங்களோ அவங்களுடைய செலர்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணக்கூடாது எங்களுடைய பிளாட்ஃபார்மில் என்று சொல்லி ஒரு சில வேலைகளை சொல்லியிருக்கிறாங்க. அது அவங்களுடைய பாலிசி. ஸோ அந்த பாலிசியை நாம் மீறினோம்னா, அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கக்கூடியதை நாங்கள் பண்ணோம்னா அது பாலிசி வயலேட். ஸோ இப்படி பாலிசி வயலேட் பண்ணும்போது MC011 சொல்லக்கூடிய பாலிசி வயலேஷனுக்குரிய பாலிசி வயலேட் எல்லாம் ஆகினாலன்னு சொன்னால் நம்மளுடைய அக்கௌண்ட் பெர்மனண்ட்டாக சஸ்பெண்ட் ஆகப்படும். ஸோ அதிலே முக்கியமாக MC011 சொல்லக்கூடிய இந்த மாதிரியான வயலேஷன்ஸ் வரும்போது நம்மளுடைய அக்கௌண்ட்டை நம்ம அவங்க கூட கண்டெக்ட் பண்ணி திரும்ப நாம் கேட்டாலும் கூட அந்த அக்கௌண்ட்டை திரும்ப எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. அது 100% ஷுவர் பண்ண முடியாதுன்னு திரும்ப கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பெர்மனன்ட் சஸ்பெண்ட் முக்கியமாக இந்த பாலிசி வயலேட் பண்ணும்போது நடக்கும். அண்ட் அது மாதிரி ஹை ரேஷியோ ஆஃப் கேசஸ் வரும்போது, அது கூடவே கேசஸ் நம்மளுக்கு பயர்ஸ் நம்ம மேலே ஓப்பன் பண்ணக்கூடிய கேசஸ், அது எந்த கேசஸாக இருந்தாலும் அதிகமாக வரும்போதும் நம்மளுடைய அக்கௌண்ட்ஸை சஸ்பெண்ட் பண்ணப்படும். ஏன்னா அது ஒரு ரிஸ்க், eBay பிளாட்ஃபார்முக்கு அது ஒரு ரிஸ்க். அதனால் நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ் சஸ்பெண்ட் ஆகும். அடுத்தது நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸில் சேஞ்சஸ் வரும்போது, அதில் பார்த்தீங்கன்னா ப்ரௌசர் அண்ட் ப்ரௌசிங், அதாவது நம்மளுடைய அக்கௌண்ட்டை நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ப்ரௌசரில் லொக் ஆகிறோம்னு வைங்க, அப்படியான டைமில் நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ் சஸ்பெண்ட் ஆகும். ஸோ அதனால தான் நான் பேசிக் கிளாஸில் இருந்து நாங்கள் சொல்லிக்கிறோம், எப்போவுமே ஒரு ப்ரௌசரை யூஸ் பண்ணுங்க இந்த பிஸ்னஸுக்கு மாத்திரம். எப்போவுமே ஒரு ப்ரௌசரை யூஸ் பண்ணுங்க இந்த பிஸ்னஸுக்கு மாத்திரம்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த கேஸ் வரும், நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ப்ரௌசரில் லொக் ஆகும் போது. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல அவங்க யூஸ் பண்ணுவாங்க கம்ப்யூட்டரில், ஆனால் அவங்க வெளியில் போகக்கூடிய டைமில் அவங்க அவங்களுடைய மொபைலில் ஒவ்வொரு ப்ரௌசரில் லொக் ஆகுவாங்க. ஸோ மொபைலில் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு eBay எப்போ யூஸ் பண்ணி பாருங்கன்னு தான் அவங்க சொல்லுறோம். ஸோ மொபைலில் யூஸ் பண்ணி செக் பண்ணும்போது, ஏன்னா அடிக்கடி செக் பண்ணுவாங்க சேல்ஸ் வந்திக்குதான்னு. ஸோ அப்படி பார்க்குற டைப்பாக இருந்தால் நீங்களும் eBay எப்போ யூஸ் பண்ணி கொள்ளுங்கள். அண்ட் ப்ரௌசரை சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. எப்பயுமே ஒரு ப்ரௌசரை யூஸ் பண்ணுங்கள். அண்ட் அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ரௌசரில் வேறு எந்த சைடையும் யூஸ் பண்ணக்கூடாது. வேறு எந்த சைடுக்கும் நீங்கள் விசிட் பண்ணக்கூடாது. eBay ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸுக்குரிய டேப்ஸை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண வேணும். வேறு எதுக்கும் நீங்கள் விசிட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நல்லா தெரியும், இன்டர்நெட்டில் மெல்வேர் எல்லாம் வரும், ஸ்கேம்ஸ், வைரஸஸ் எல்லாம் வரும். ஸோ நீங்கள் இன்டர்நெட் செக்யூரிட்டி யூஸ் பண்ணுறீங்களா ஒருத்தராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு வெப்சைட்ஸ் விசிட் பண்ணும்போது நம்மளை அறியாமலே நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ், நம்மளுடைய சைட்ஸ் ரீடைரக்ட் பண்ணப்பட்டு, ஸோ அந்த டைமில் அந்த இன்டர்நெட் வைரஸ் செக்யூரிட்டி நம்மளுடைய சைட்ஸை பிளாக் பண்ணும்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்ஸுக்கு, அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய eBay இதுகளுக்கெல்லாம் வந்து பேக்கெண்டில் வந்து ப்ராப்ளமாக வந்து வரலாம். ஸோ நம்மளை அறியாமலே ஏதாச்சும் தப்புகள் நடக்கலாம். ஸோ அதனால் முக்கியமாக நம்மளுடைய ஒரு ப்ரௌசரை தான் வந்து யூஸ் பண்ண வேணும். அந்த ஒரு ப்ரௌசர்லேயே நம்மளுடைய ட்ராப் ஷிப்பிங்க்கு உரிய டேப்ஸை மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண வேணும். அண்ட் அதுக்கப்புறமா நாம் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசரை வந்து கிளியர் பண்ணுறது. அண்ட் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாம் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ப்ரௌசரில் வந்து ஒவ்வொரு சைட்ஸையும் வந்து அதில் யூஸ் பண்ணுவாங்க, எல்லா வெப்சைட்ஸையும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்கும் வந்து அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதிகமான ஹிஸ்ட்ரிஸ் வந்து வரும். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹிஸ்ட்ரிஸை வந்து கிளியர் பண்ணுவாங்க. அதில் முக்கியமாக கேச்சஸ் அண்ட் குக்கீஸை வந்து கிளியர் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த குக்கீஸ் வந்து ஒரு முக்கியமானது ஒன்று. இந்த குக்கீஸை பற்றி நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னால் வந்து உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளலாம் இந்த குக்கீஸ் வந்து எப்படி ஒரு வெப்சைட்டுக்கு பின்னாடி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி. ஸோ இந்த குக்கீஸ் தான் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து எல்லாம் வந்து அவங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதாவது அவங்க நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய சஜஷன்ஸ் எல்லாம் வந்து வரும். ஸோ குக்கீஸ் வந்து ஒவ்வொரு வெப்சைட்ஸையும் வந்து மிக முக்கியமானது ஒன்று. ஸோ இந்த மாதிரி குக்கீஸ் எல்லாம் வந்து நம்ம கிளியர் பண்ணும்போது திரும்ப நம்ம அந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணுறோம், நம்மளுடைய அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறோம். அந்த சமயத்தில் திரும்ப குக்கீஸ் வந்து ஆரம்பத்துலேருந்து தான் வந்து ஆட் ஆகும். ஸோ நம்மளுடைய ஓல்டு குக்கீஸ் வந்து எதுவும் இருக்காது. ஸோ அதனால் கூட நம்மளுடைய அக்கௌண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ அதிகமான ஹிஸ்ட்ரியை வந்து கிளியர் பண்ணும்போது இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரௌசரை ஒரு ஒர்க்குக்கு மட்டும் யூஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு ப்ரௌசரை யூஸ் பண்ணுங்கள். இந்த ட்ராப் ஷிப்பிங்க்கு ஒரு ப்ரௌசரை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எதுவும் வேறு எதுவுக்கும் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ண வேண்டிய தேவையும் வந்து இருக்காது. அண்ட் அதுக்கப்புறமா ஐட்டம் லொக்கேஷன்ஸ் வந்து கொடுக்கறது, டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் லொக்கேஷன்ஸ். ஸோ இது வந்து வெரி பேசிக்ஸ். இது வந்து அந்த பேசிக்கும் தெரியாதவங்க தான் வந்து இதை வந்து பண்ணுறாங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் 5 ப்ராடக்டை வந்து போடுறாங்க. அந்த 5 ப்ராடக்ட் வந்து ஒரு ஐட்டம் லொக்கேஷன். அதாவது பார்த்தீங்கன்னா கண்ட்ரி வந்து சைனா, பட் அதனுடைய ஜிப் கோட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா ஒரு 5 ப்ராடக்ட்ஸுக்கு வந்து சேம் ஜிப் கோட், அண்ட் இன்னும் 5 போடுறாங்க, அதுக்கு இன்னொரு வித்தியாசமான ஜிப் கோட். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்று அதை வந்து சரியாக ஏன் போடுறோம்னு கூட தெரியாத, அந்த பேசிக் கூட தெரியாமல் இந்த தவறை விடக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து சஸ்பெண்ட் ஆகும். ஸோ டிஃப்ரெண்ட் ஐட்டம் லொக்கேஷன்ஸ் வந்து வர முடியாது. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு இடத்துல இருந்துக்கிட்டு நம்மளுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதை நாம் முதலாவது தெரிஞ்சுக்கணும். இது வெரி பேசிக்ஸ். அண்ட் அது மாதிரி தான் ப்ராடக்ட் ரிவைஸ் அண்ட் சேஞ்ச் எடிட் பண்ணுறது. ரிவைஸ் பண்ணுறது, ஒரு ப்ராடக்டை போடுறது, அதை ரிவைஸ் பண்ணுறது, எடிட் பண்ணுறது. அதுக்கு வந்து நான் நினைக்கக்கூடிய அளவில் வந்து வியூஸ் வரல, அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அதை என்ன பண்ணுறது, உடனே வந்து எண்ட் பண்ணிவிட்டு இன்னொன்று அதே டைமில் வந்து போடுறது. ஸோ இது வந்து இப்படி தவறு வந்து விடக்கூடாது. உண்மையிலே நம்ம இடத்துல ஒரு ப்ராடக்ட் இருக்கிறோம்னா அந்த ப்ராடக்ட் வந்து செல்லாகும் வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ ஒரு ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்ட்டுக்கு 2 நாள் வெயிட் பண்ணுறது, அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து வியூஸ் வரலன்னு சொன்னால் அந்த ப்ராடக்ட்டை நாம் எடுத்து டஸ்ட்பினில் போட மாட்டோம், அதை எப்படியாச்சும் செல் பண்ண தான் பார்ப்போம். ஸோ அது மாதிரி தான் வந்து இங்கேயும் அந்த ப்ராடக்டை வந்து ரன் ஆக விடுங்க. மினிமம் ஒரு 2.5 மந்த்துக்கு வந்து அது ரன் ஆக வேணும். ஸோ 1 வீக் வைக்கிறது சரி வரலையா, அதை வந்து எண்ட் பண்ணிவிட்டு வேறு ஒன்றா ரிலீஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து வெரி வெரி பேசிக்ஸ். இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெரி வெரி பேசிக்ஸ். இது கூட தெரியாமல் இந்த தவறை வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த தவறு வந்து பண்ணக்கூடாது. ப்ராடக்டை வந்து ரன் ஆக விட வேணும். நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை லிஸ்ட் பண்ண முதல்ல நல்லா ரீசர்ச் பண்ணி அதை லிஸ்ட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு வந்து எண்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. சும்மா எல்லாம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எண்ட் பண்ண வேண்டி வரும், எடிட் பண்ண வேண்டி வரும். ஒரு வாட்டி பண்ணும்போது அதை அழகாக பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அதை ஒரு 2.5 வீக்ஸுக்கு வந்து ரன் ஆகிடுங்க. அந்த ப்ராடக்ட்டை வந்து ரன் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் சேஞ்ச் வேணும்னு சொன்னால் சேஞ்ச் பண்ணுங்கள். மினிமம் அதுக்கு ஃபுல் ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு 2.5 மந்த் ஆச்சு ஒரு ப்ராடக்ட்டை வந்து ரன் ஆக விடுங்க கண்டினியூஸாக. அண்ட் அதுக்கப்புறமா விபிஎன் யூஸ் பண்ணுறது. ஸ்டேட்டிக் இல்லாத விபிஎன்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஐபி அட்ரஸ் ஒவ்வொரு வாட்டியும் சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ப்ராப்ளமாக வந்து வரும். அந்த டைமில் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பெர்மனெண்ட்டாக சஸ்பெண்ட் ஆகப்படும். ஸோ விபிஎன் ஒரு ப்ராப்ளம். அதுக்கப்புறமா லொக்கேஷன். இந்த லொக்கேஷன் என்று சொல்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவை எடுத்துக்கோங்க. ஸ்ரீலங்காவை பார்த்தீங்கன்னா அதிகமான ட்ராப் ஷிப்பர்ஸ் வந்து நாளுக்கு நாள் வந்து வராங்க. அதிகமான ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ட்ராப் ஷிப்பர்ஸ் வந்து வராங்க. ஸோ இதில் வரக்கூடிய எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க இல்லை. இதில் வரக்கூடிய half ஆஃப் த பீப்புள்ஸே வந்து என்ன பண்ணுறாங்க, ட்ராப் ஷிப்பர்ஸே அக்கௌண்ட்ஸை சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது அந்த பேசிக்ஸ் கூட தெரியாமல் தவறை பண்ணி அவங்களுடைய அக்கௌண்ட்ஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க.
ஸோ eBay என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு கண்ட்ரியில் இங்கே வந்து அதிகமான ட்ராப் ஷிப்பர்ஸ் வந்து வராங்க, க்ரியேட் ஆகுறாங்க. பட் அதுலேயும் அதிகமான பேருடைய அக்கௌண்ட்ஸ் வந்து சஸ்பெண்ட் ஆகுது. ஸோ அப்போ அந்த கண்ட்ரி அந்த லொக்கேஷனை பார்க்கும்போது அதிகமான சஸ்பெண்ட் ரேஷியோ தான் வந்து அவங்களுக்கு அதிகமாக வந்து காட்டப்படும். ஸோ அந்த மாதிரியான டைமில் அந்த அந்த லொக்கேஷன்லேருந்து க்ரியேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு அக்கௌண்ட்டையும் வந்து நார்மலாக ரிவ்யூ பண்ணுறதை விடவும் வந்து அதிகமாக ரிவ்யூ பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான டைமில் வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படும். அந்த மாதிரியான டைமில் அக்கௌண்ட் வந்து ஆரம்பத்திலேயே வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படும். இது வந்து ஒரு முக்கியமான ரீசன்ஸ். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்னிங் பண்ண உடனே இல்லைன்னா அக்கௌண்ட் வந்து ஆரம்பித்த உடனே வந்து அக்கௌண்ட் வந்து பெர்மனன்ட் சஸ்பெண்ட் ஆகுது. இது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு தான் நாம் வந்து பண்ணணும். இதை எப்படி பண்ணுறதுன்னு நாம் வந்து முதலாவது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாம் வந்து பண்ணினோம்னால் நம்மளுக்கு நம்மளுடைய அக்கௌண்ட்டை சேஃபாக வந்து கொண்டு போக முடியும். ஸோ இதெல்லாம் தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக 99% ஆஃப் அக்கௌண்ட்ஸுக்கு வந்து சஸ்பெண்ட் ஆகிறதுக்கான காரணம் வந்து இதுதான். இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால தான் மோஸ்ட் ஆஃப் த அக்கௌண்ட்ஸ் வந்து சஸ்பெண்ட் ஆகப்படுது. ஓகே, இப்போ உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆகிடுச்சு. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ட்ரை பண்ணுறீங்க உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ரீஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு, திரும்ப எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி உங்கள் அக்கௌண்ட்டை வந்து திரும்ப எடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வைங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டை திரும்ப எடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வைங்க. நீங்கள் என்ன பண்ண வேணும், இன்னொரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ண வேணும். ஸோ இப்போ என்ன நடக்குது, இந்த வேலையை வந்து இப்போ கரண்ட்டாக வந்து பண்ணுறாங்க. அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகுது, ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அக்கௌண்ட்டை வந்து திரும்ப எடுத்துக்க முடியல. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த க்ரியேட் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறமா இன்னொரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறாங்க, அதுவும் வந்து சஸ்பெண்ட் ஆகுது. ஸோ இப்படி நீங்கள் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அக்கௌண்ட்டும் வந்து கண்டினியூஸாக சஸ்பெண்ட் ஆகுது. இப்போ என்ன பண்ணுறது, எப்படி ஒரு அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுறது, உங்களோட ஒரு சஸ்பெண்டுக்கு அப்புறமா எப்படி ஒரு அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்றதை இப்போ நாம் வந்து பார்க்கலாம். ஒரு அக்கௌண்ட் எப்படி நாம் வந்து க்ரியேட் பண்ணுறதுன்றதை இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். அதில் முதலாவது நீங்கள் பண்ண வேண்டியது கிளியர் சிஸ்டம். நீங்கள் ஆல்ரெடி உங்களுடைய சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ண உங்களுடைய சிஸ்டமை வந்து நீங்கள் கிளியர் பண்ண வேணும். உங்களுடைய கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து சிஸ்டமை வந்து கிளியர் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய சிஸ்டத்தை வந்து ஃபார்மேட் பண்ணுவாங்க. ஃபார்மேட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஆப்பரேட்டிங் சிஸ்டத்தை வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க. வேறொரு சீரியல் நம்பர் வார மாதிரிக்கு வந்து அவங்க ஆப்பரேட்டிங் சிஸ்டம் வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விண்டோஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு யூசர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஒவ்வொரு யூசர் ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டில் ஒரு ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு கொண்டு பண்ணலாம். ஸோ நீங்கள் யூசர் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறதாக இருந்தால் புதியதொரு ப்ரொஃபைலை வந்து க்ரியேட் பண்ணி அந்த ப்ரொஃபைலில் போய்ட்டு வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுங்க. ஸோ அந்த ப்ரொஃபைலை வந்து உங்களோட இந்த ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸுக்கு வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ப்ரௌசர் சேஞ்ச். நீங்கள் வந்து ப்ரௌசரை சேஞ்ச் பண்ண வேணும். நீங்கள் முன்னாடி சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்டுக்கு யூஸ் பண்ண ப்ரௌசரை வந்து திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுடைய சிஸ்டம் புது சிஸ்டமாக இருக்கணும், இல்லைனா ஒரு புதிய ப்ரொஃபைல் அதில் வந்து புதியதொரு ப்ரௌசரை வந்து யூஸ் பண்ண வேணும். நீங்கள் யூஸ் பண்ண ப்ரௌசரை வந்து விட்டுட்டு வேறதொரு ப்ரௌசரை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த ப்ரௌசரை தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும், புதியதொரு ப்ரௌசரை. பழைய ப்ரௌசரை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஐபி அட்ரஸ். ஸோ இந்த ஐபி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் விபிஎன்னை யூஸ் பண்ணி இதை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஐபி அட்ரஸ் வந்து விபிஎன்னை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் விபிஎன் யூஸ் பண்ணும்போது ஸ்டேட்டிக்கான விபிஎன்னை தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேணும். இல்லைனா நார்மல் விபிஎன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் லொக் ஆகக்கூடிய டைமில் உங்களுடைய ஐபி அட்ரஸ் ஒவ்வொரு ஐபி அட்ரஸாக வந்து வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் திரும்ப உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு ஐபி அட்ரஸ் சேர்க்கக்கூடிய மாதிரி, ஒரு ஸ்டேட்டிக்கான ஐபி அட்ரஸ் சேர்க்கக்கூடிய மாதிரி ஒரு ஒர்க்கை நீங்கள் வந்து பண்ணிக்க வேணும். உங்களுடைய உங்களுடைய சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட் இருக்கிறப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ண உங்களுடைய ஐபி அட்ரஸாக இருக்கக்கூடாது. புதியதொரு ஐபி அட்ரஸை வந்து நீங்கள் செட் பண்ணிக்க வேணும். அண்ட் இந்த மூணையும் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட சிஸ்டத்தை வந்து கிளியர் பண்ணியாச்சு, புது ப்ரௌசர் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு, அதுக்கப்புறமா ஐபி அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ண வேணும், உங்கள் அக்கௌண்ட்ஸை வந்து க்ரியேட் பண்ணலாம். அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் பண்ணும்போது நீங்கள் புதியதொரு அக்கௌண்ட், உங்கள்கிட்ட எல்லா அக்கௌண்ட்ஸும் வந்து புதியதாக ஒரு அக்கௌண்ட் தான் வந்து க்ரியேட் பண்ண வேணும். ஜிமெயில் புதுசாக இருக்க வேணும். அண்ட் அந்த ஜிமெயில் கூட தான் வந்து நீங்கள் eBay வந்து க்ரியேட் பண்ணுவீங்க, eBay அக்கௌண்ட். அண்ட் அந்த eBay அக்கௌண்ட் வந்து புதியதொரு அக்கௌண்ட் ஆகிக்க வேணும். அந்த eBay அக்கௌண்ட்டில் நீங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ், அதில் கொடுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஆல்ரெடி அவங்களோட சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்ஸுக்கு கொடுத்த எந்த டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் இந்த புதியதாக க்ரியேட் பண்ணக்கூடிய அந்த அக்கௌண்ட்டில் வந்து கொடுக்கக்கூடாது. நேம்,
மொபைல் நம்பர், அட்ரஸ் இது எதுவுமே வந்து கொடுக்கப்படாது. நீங்கள் ஆல்ரெடி சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்ஸுக்கு கொடுத்த எந்த டீட்டெயில்ஸும் வந்து இதில் கொடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் கொடுக்க வேண்டியதெல்லாம் வந்து புதிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து புதிதான ஒரு அக்கௌண்ட்ஸை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண வேணும். ஜிமெயிலில் இருந்தால் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வரைக்கும் எல்லாம் புதுசானதாக தான் வந்து இருக்க வேணும். ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது உங்களோடது இல்லாமல், நீங்கள் ஆல்ரெடி கொடுத்தது இல்லாமல் வேறு யார்கிட்டையாச்சும் கொடுத்துக்கொள்ளுங்க. வேறு யார்கிட்டையாச்சும் கொடுத்துக்கொண்டு ஒரு புதியதொரு அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணிக்க வேணும். அண்ட் அதுக்கப்புறமா பேபால் வந்து க்ரியேட் பண்ண வேணும். புதியதொரு பேபால் அக்கௌண்ட். ஆல்ரெடி யூஸ் பண்ண பேபால் அக்கௌண்ட் வந்து எதுவும் இல்லை, அது நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட நீங்கள் அதே அக்கௌண்ட்டை வந்து லிங்க் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து புதியதொரு அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ண வேணும். ஸோ நீங்கள் இப்போது இதுக்கான க்ரியேட் பண்ணிக்கக்கூடிய ஜிமெயிலை யூஸ் பண்ணலாம். அண்ட் அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு புதிய பேபாலை வந்து க்ரியேட் பண்ண வேணும். நீங்கள் வந்து ஆரம்பத்தில் சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்ஸுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய லிங்க் பண்ண அந்த பேபால்ஸை வந்து திரும்ப இந்த புதுசாக நாங்கள் செய்யக்கூடிய அந்த அக்கௌண்ட்ஸ் கூட வந்து லிங்க் பண்ணக்கூடாது. ஸோ புதியதொரு அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுங்கள், ஒரு புதியதொரு பேபால் அக்கௌண்ட். ஓகே, இப்போ வந்து உங்களோட சிஸ்டம் வந்து கிளியர் பண்ணியாச்சு, ப்ரௌசரை சேஞ்ச் பண்ணியாச்சு, ஐபி அட்ரஸை வந்து செட் பண்ணிக்கிட்டாச்சு, புதுசாக வந்து அக்கௌண்ட்டும் க்ரியேட் பண்ணியாச்சு, எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? செல்லிங் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. பட் இப்போ வந்து நீங்கள் ஆரம்பத்தில் வந்து செல்லிங் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த அக்கௌண்ட் வந்து இப்போ நீங்கள் க்ரியேட் பண்ணிக்க அக்கௌண்ட்டும் கூட சஸ்பெண்ட் ஆகலாம். ஸோ முதலாவது நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது உங்களோட அக்கௌண்ட்டை வந்து சஸ்பெண்ட் ஆகாமல் பார்த்துக்கிறது. ஸோ ஆரம்பத்துலேயே வந்து நீங்கள் என்ன பண்ண வேணும்? செல்லிங் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதாவது லிஸ்டிங் எதுவும் வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு ப்ராடக்டை வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்க வேணும். பட் ஆனால் வந்து லிஸ்டிங் வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன ப்ராடக்ட் செல் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் டிரெக்ட் ஷிப்பிங் தான் வந்து பண்ண வேணும். நீங்கள் ஆரம்பத்துலேயே வந்து ட்ராப் ஷிப்பிங் பண்ணக்கூடாது, டிரெக்ட் ஷிப்பிங் தான் பண்ண வேணும். டிரெக்ட் ஷிப்பிங் பண்ணி அது கொஞ்சம் க்ரோ ஆனதுக்கு அப்புறமா உங்களோட அக்கௌண்ட்ஸ் வந்து வர வேண்டிய லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ட்ராப் ஷிப்பிங் ஸ்டார்ட் பண்ண வேணும். ஸோ டிரெக்ட் ஷிப்பிங் தான் ஆரம்பமாக பண்ண வேணும். ஸோ இந்த டிரெக்ட் ஷிப்பிங் பண்ணுறது எப்படின்னு நாம் அட்வான்ஸ் லெசன்ஸில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ டிரெக்ட் ஷிப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க வேணும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்க வேணும். ஸோ அந்த செட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ப்ராடக்ட் சம்மந்தமானது கொஞ்சத்தையும் வந்து நீங்கள் வந்து ஈபேயில் சர்ச் பண்ண வேணும். ஸோ சர்ச் பண்ணி உங்களுடைய ப்ரௌசரில் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருந்து நிறைய ஹிஸ்ட்ரிஸை வந்து பில்ட் பண்ணிக்க வேணும். உங்களுடைய ப்ரௌசரில் சர்ச் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் வந்து விசிட் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை கொஞ்சம் வந்து ஓல்ட் ஆக்கணும், ஆக்டிவ் ஆக்கி அதை வந்து கொஞ்சம் ஓல்ட் ஆக்க வேணும். மினிமம் நீங்கள் வந்து ஒரு 2.5 வீக்குக்காக வச்சு நீங்கள் வந்து சர்ச்சிங் மட்டும் வந்து பண்ண வேணும். இப்போ உள்ளுக்கு ஆக்டிவிட்டீஸை வந்து பண்ண வேணும். அது உள்ளுக்கு ஒவ்வொரு பேஜஸ் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரியான ஒர்க்ஸை வந்து நீங்கள் பண்ண வேணும். செல்லிங் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். நிறைய ரீசர்ச்சை வந்து பண்ணுங்கள் இப்போ உள்ளே. ஸோ இந்த மாதிரி பண்ணி அவங்களோட ஹிஸ்ட்ரிஸை வந்து பில்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ரன் பண்ண வேணும். இந்த மாதிரி செல்லிங் எல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்காமல் உங்கள் அக்கௌண்ட்டுடைய சேஃப்டி, உங்கள் அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகக்கூடாது, அதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ண வேணும். அண்ட் அதே சமயம் நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து பண்ணும்போது அந்த ப்ரௌசரில் நீங்கள் திரும்ப எதையும் வந்து விசிட் பண்ணக்கூடாது. முன்னாடி சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்டில் பண்ண மாதிரி எதுவும் வந்து பண்ணக்கூடாது. இந்த ப்ரௌசர்லேயும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இந்த அக்கௌண்ட்ஸ்லேயும் வந்து சரி. ஸோ இந்த ப்ரௌசரில் நீங்கள் எதுவும் வந்து ப்ரௌஸ் பண்ணக்கூடாது. இந்த ட்ராப் ஷிப்பிங் பிஸ்னஸுக்கு மாத்திரம் வந்து நீங்கள் வச்சுக்க வேணும். ரைட். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் வந்து வெயிட் பண்ணி உங்களுடைய ரீசர்ச் எல்லாம் பண்ணி ஸோ நீங்கள் போக வேண்டிய காலம் வந்து போனதுக்கப்புறமா நல்லதொரு ஆக்டிவிட்டி வந்து பில்ட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்கள் லிஸ்டிங் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த லிஸ்டிங் பண்ணும்போது நீங்கள் முக்கியமாக வந்து உங்களுடைய ஆல்ரெடி சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்ஸில் வந்து நீங்கள் சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து யூஸ் பண்ண எந்த விதமான மெட்டீரியல்ஸும் வந்து இந்த அக்கௌண்ட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதில் முக்கியமாக அந்த ப்ராடக்ட், அந்த ஆரம்பத்தில் நீங்கள் சோர்ஸ் பண்ண ப்ராடக்ட், அதனுடைய இமேஜஸ், டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், இந்த எதுவும் வந்து மெயினாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் அது மாதிரி அந்த ஓல்டு அக்கௌண்ட்டில் உங்களோட சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ண மெசேஜஸ் எதுவும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதில் இந்த புது அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த ஓல்டு சஸ்பெண்ட் ஆன அக்கௌண்ட்ஸில் யூஸ் பண்ண மெசேஜஸ், டெம்ப்ளேட் எதுவும் வந்து இதில் யூஸ் பண்ணக்கூடாது. அண்ட் அது மாதிரி உங்கள் லிஸ்டிங்ஸ், உங்கள் ஸ்டோர் எதுவும் வந்து ப்ரொமோட்டிங் எதுவும் வந்து பண்ணப்படாது. இப்போ உள்ளேயும் சரி, எதுவும் வந்து ப்ரொமோட்டிங் வந்து பண்ணப்படாது. அண்ட் அந்த மாதிரி செல்லிங் குவான்டிட்டிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் எந்த ஆக்ஷன்ஸும் வந்து எடுக்கக்கூடாது. கால் பண்ணுறது இல்லைனா மெசேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான எந்த ஆக்ஷன்ஸும் வந்து எடுக்கக்கூடாது. இந்த செல்லிங் குவான்டிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது நாங்கள் வந்து சரியாக பண்ணிக்கிட்டு போனோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கொஞ்ச நாள் எங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்போது, சஸ்பெண்ட் ஆன லெவல் இல்லாமல் இருக்கிறப்போ பார்த்தீங்களோட குவான்டிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கூடும். அவங்க
ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க 45 டேஸுக்கு அப்புறமா. ஏன்னா அவங்க எவ்ரி 20 வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. அண்ட் அது மாதிரி 45 டேஸு ஒரு வாட்டி வந்து அவங்க ரிவ்யூ பண்ணி அவங்க நம்மளுடைய செல்லிங் குவான்டிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் 3 மந்த்ஸுக்கு வந்து சேல்ஸில் வந்து ஃபோக்கஸே இருக்கக்கூடாது. உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் இருக்க வேண்டியது உங்களுடைய அக்கௌண்ட்டில். உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து சஸ்பெண்ட் பண்ணிக்காமல் நீங்கள் எப்படியாச்சும் இந்த 3 மந்த்ஸை வந்து பாஸ் பண்ணிக்கிறது தான் வந்து உங்களோட மைண்டில் உங்களுடைய ஃபோக்கஸாக வந்து இருக்க வேணும். அண்ட் 3 மந்த்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு போகலாம் உங்களுடைய அக்கௌண்ட்டை. ஸோ ஒரே தடவையில் நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து சஸ்பெண்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் 3 மந்த்ஸுக்கு வந்து எந்த ஒர்க்ஸும் வந்து பண்ணக்கூடாது. இந்த முன்னாடி சொன்ன ஒர்க்ஸ் எல்லாம் ஸோ கூலாக தான் வந்து கொண்டு போக வேணும். ஃபோக்கஸ் எல்லாம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் தான் வந்து இருக்க வேணும். எப்படியாச்சும் இது சஸ்பெண்ட் ஆகாமல் 3 மந்த்தை வந்து பாஸ் பண்ணிக்க வேணும். அதுதான் உங்களுடைய மைண்டில் இருக்க வேணும். அண்ட் அது மாதிரி 3 மந்த்ஸுக்கு அப்புறம் வந்து இது சஸ்பெண்ட் ஆகாதான்னு பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆகும். 3 மந்த்துக்கு அப்புறமா கூட நாம் சேஃபாக தான் வந்து பண்ணவும் வேணும். நம்ம முன்னாடி படித்ததெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த ராங் எதுவும் வந்து பண்ணாமல் சேஃபாக தான் வந்து நாம் பண்ணவும் வேணும். இந்த 3 மந்த் கேப்னு சொல்கிறது, இந்த 3 மந்த் கேப்பில் வந்து அதிகமாக நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதே வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் நம்மளுக்கு. இந்த 3 மந்த்ஸ் கேப் வந்து பாஸ் பண்ணிக்கிறது ஒரு பெரியதொரு சேலஞ்ச். ஸோ அதனால் சேல் பின்னாடி போகாமல் எப்படி உங்களுடைய அக்கௌண்ட்டை சஸ்பெண்ட் ஆகாமல் பார்த்துக்கிறதுன்றதுல கவனம் செலுத்துங்க. ஸோ இப்போ நான் முன்னாடி சொன்னது இப்போ பார்த்ததெல்லாம் வந்து நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுடைய அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகி இருந்தாலும் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த புதிய அக்கௌண்ட்டை வந்து சேஃபாக கொண்டு போக முடியும். ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்ஸில் சேஃப்னஸை வந்து எப்பயும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சேல்ஸ் வந்து குறைவாக வந்தாலுமோ அது பெரிய ப்ராஃபிட் இருந்தாலுமோ அது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து பாதிப்பாக இருந்தால் அந்த ப்ராடக்டை ஒன்று செல் பண்ணாதீங்க, அந்த ஒர்க்கை வந்து பண்ணாதீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமாக வருமானு நினச்சிருந்தா உங்களுக்கு விளங்குச்சுன்னா அதை பண்ணாதீங்க. ஸோ அக்கௌண்ட்டை சேஃப்டியை வந்து எப்பயும் வந்து ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட், இப்போ பார்த்ததெல்லாம் வந்து நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய அக்கௌண்ட்ஸை வந்து க்ரியேட் பண்ணும்போது இந்த சஸ்பெண்ட் கேஸ் வந்து வரும்போது இதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஒர்க்கை வந்து பண்ணிக்கோங்க கரெக்டாக. ரைட், நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். நம்ம திரும்ப இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹேவ் அ கிரேட் டே, ஸ்டே சேஃப், தேங்க்யூ.